என் பேபிக்கு அடிக்கடி வீசிங் வருது டாக்டர். இது ரொம்ப டேஞ்சரஸா? இது நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. நீங்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய பேரண்ட்ஸ் இந்த கேள்வியை என்கிட்ட கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ குழந்தைங்களுடைய சுவாச குழாய், அதாவது ஏர்வே வந்து ஆல்ரெடி சின்னதாக தான் இருக்கும். சளி பிடிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சுவாச குழாய்க்குள்ளே நிறைய மியூக்கஸ் ஃபார்ம் ஆகுது. இதை பேர் இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பிளாக்கான சுவாச குழாயில் காற்று உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது ஒரு சவுண்டு கேட்கும். அதை தான் நாங்கள் வீசிங்னு சொல்லுவோம். ஸோ இந்த வீசிங் டேஞ்சரஸா? டூ சிச்சுவேஷன்ஸ். ஸோ உங்கள் குழந்தை ஆக்டிவாக இருக்காங்க, ப்ரீதிங் எல்லாம் ஓரளவுக்கு நார்மலாக இருக்குன்னா பயப்பட வேண்டாம். பட் அதுவே ப்ரீதிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, குழந்தை வந்து மூச்சு விடும்போது செஸ்ட்டு ரொம்ப உள்ளே போயிட்டு வருது அப்படின்னா அது வந்து எமர்ஜென்சி. பட் குட் நியூஸ் என்ன அப்படின்னா, 5 வயசுக்கு கீழே நிறைய குழந்தைங்கள இந்த மாதிரி நாங்கள் பார்க்குறோம். பட் 90% குழந்தைங்களுக்கு இது 5 வயசோடவே நின்றுடும். இது ஹைப்பர் ரியாக்டிவ் ஏர்வேன்னு தான் சொல்லுவோம். பேரண்ட்ஸ் நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, டாக்டர் இது ஆஸ்துமாவா, இல்லை பிற்காலத்தில் இது ஆஸ்துமாவா மாறிடுமா அப்படின்னு. பட் நீங்கள் பயப்படவே வேண்டாம், மோஸ்ட் ஆஃப் த சில்ட்ரன் ரெக்கவர் ஆகிடுவாங்க. உங்கள் குழந்தையும் இந்த மாதிரி வீசிங் ப்ராப்ளம்னால அஃபெக்ட் ஆகுறாங்களா? கமெண்ட் பண்ணுங்கள்.